Hi kids, welcome back to E-Class. I am back with a new sound today. This is letter V and the phonic sound is U and the phonic sound is U. Letter V கான ஸ்டோரி பார்க்கலாமா? நீங்கலாம் ஸ்கூலுக்கு எப்படி வருவீங்க? கார்ல, ஆட்டோல, பைக்லலாம் வருவீங்கல? அந்த மாதிரி ஒரு பையன் வேன்ல வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கும்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஜாலியா விளையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த பையன் மட்டும் வேன் ஓட்டுற டிரைவரே பார்த்துட்டு அவங்க எப்படி ஓட்டுறாங்க அப்படின்னு நல்லா கூர்ந்து கவனிச்சுட்டு வந்தாங்க. டக்குன்னு கொஞ்ச நேரம் கழிச்சு இவங்க என்ன பண்ணிட்டாங்க? அவங்களும் டிரைவர் மேலேயே கை வச்சுட்டு ஊ அப்படின்னு வேன் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி ஓட்டினாங்கன்னா ஊ அப்படின்னு ஓட்டினாங்க. அதான் லெட்டர் வீக்கான ஃபோனிக் சவுண்ட். ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சா? நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. தேங்க்யூ கிட்ஸ், பாய்.